ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்மைலி சங்கீத் ஜெகதீசன். இன்றைக்கி வந்துட்டு சரவணா ஸ்டோர் பாடி தான் வந்திருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளோர் காமிக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். என்னோட வீடியோஸாக பார்க்குறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணால் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி வந்துட்டு ஒரு கடல் மாதிரி உருவாக்கிறது. அவ்வளோ பெரிய பார்க்கிங், 4 வீலர் பார்க்கிங், 2 வீலர் பார்க்கிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. என்ட்ரான சூப்பராக வந்துட்டு என்ட்ரன்ஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ட்ரு ஆன உடனே வந்து ஒரு கார்டு மாதிரி இருக்கும். எந்தெந்த ஃப்ளோர் என்னென்ன இருக்கும்னு சொல்லிட்டு அதை பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போகும்போது இந்த கார்டு வாங்கிக்கோங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோர் தான் ஜுவல்லரி ஷாப்பும். நான் இப்போ என்ன காமிக்க போகிறேன்னா, லிஃப்ட்டு ஃபுல்லாகிட்டால் கூட இங்கே பிரச்சனை கிடையாது. நம்ம வாக் பண்ணி போக வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஹெவி ரஷ் இருந்தால் கூட நம்ம வந்துட்டு எக்ஸ்கலேட்டர் இருக்குது, அதில் நம்ம போகலாம். எக்ஸ்கலேட்டர் எப்படி இருக்கும் நான் காமிக்கிறேன் வாங்க. இங்கே எல்லா ஃப்ளோருக்குமே வந்து எக்ஸ்கலேட்டர் இருக்குது. ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணலாம் எல்லா இடத்துக்கும். நல்லா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து சாரீ செக்ஷன்ஸு. நம்ம எது வேணுமோ எல்லாமே ஒரு ஃப்ளோர் வச்சுருக்காங்க. வேறு லெவலில் வச்சுருக்காருனாச்சு. ஆனால் முக்கியமாக நம்ம எங்கே பார்க்க வந்திருக்கோம்னா, சோறு முக்கியன்ற மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு கேன்டீன் முக்கியம். நம்ம பர்ச்சேஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக டயர்ட் ஆகிடுவோம் தான் சாப்பிட்றது. கேன்டீன் போகணும். இங்கே கேன்டீன் வந்து வேறு லெவலில் இருக்குது. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அர்ஜென்ட்டில் வந்துடுவீங்க. மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி இங்கே போங்க. இந்த கேன்டீன் வந்து பெரிய கடல் மாதிரி வச்சுருக்காரு. இங்கே இல்லாத பொருளே இல்லை தான் சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் இருக்குது. என்ட்ரான உடனே வந்துட்டு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பில்லிங் கவுண்டர் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்துட்டு ஸ்வீட்டு, காரம் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அப்புறம் பெரிய மெனு போர்டு வச்சுருக்காங்க. அந்த மெனுவில் வந்து ஃபுல்லு உங்களுக்கு எங்கே என்னென்ன இருக்குதுன்னு ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இது ஒரு பெரிய கடல் மாதிரின்றதுனால ஒரு மெனு போர்டு இருக்கும். ஒரு ஃபுட்டுக்கு தனியாக இருக்கும், ஜூஸ்க்கு தனியாக, ஐஸ்கிரீம் தனியாக அப்படின்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க. கூட்டம் வந்து வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே கிடைக்கிறதோட்டு கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். கேக்லேருந்து, டோனட்லேருந்து, பிஸாலேருந்து, பர்கர், பப்ஸு, சமோசா எல்லாமே கிடைக்கும். இங்கே இல்லாத பொருளே கிடையாது. A to Z ஃபுட்லேயே வச்சுருக்காரு. என்னாச்சு கலக்கிறாரு ஃபுட்டில். அவ்வளோ கூட்டம் இருக்குது. வாட்டர் பாட்டிலேருந்து, ஜூஸ்லேருந்து எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. ஸ்வீட் அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. லன்ச் டைமில் வந்துட்டு வேறு லெவல் லன்ச் வச்சுருக்காங்க. தேங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், பிஸ்மில்லா பாத்து அண்டு கோகோனட் ரைஸு வேறு லெவல் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். பச்சடியிலேருந்து, குருமாலேருந்து, அப்பளம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாமே இருக்குது. நீங்கள் எது வேணுமோ வாங்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸு. ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் இங்கே ஹைலைட்டே. நம்ம பசங்க வந்து KFC சிக்கன் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. KFC சிக்கன் அவைலபிள் இருக்குது. ஆனால் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. ஐஸ்கிரீம்னு ஒரு பெரிய கவுண்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எல்லா ஐஸ்கிரீமும் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தனித்தனியாகவும் ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு பிராண்டட் தான் வேணும், இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வேணான்னா நீங்கள் தனியாக வந்து குவாலிட்டி அருண் அதுவும் தனியாக கவுண்டர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த கவுண்டர் வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அதுவும் அவைலபிள் இருக்குது. ஐஸ்கிரீம் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்துட்டிங்கன்னா எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸை வந்து எல்லாமே சாப்பிட்டு போகலாம். ஃபலூடா வாங்கினாலும் 70 rupees ஃபலூடா. நல்லா வந்து ஃபில்லிங்காக இருந்தது. ஆனால் என்ன கொஞ்சம் சின்ன கப்பாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபலூடா ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ஃப்ரூட்ஸ் போட்டு கொடுத்தாங்க. அது மாதிரி இங்கே கிடைக்காத பொருளே கிடையாது. பசங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஓப்பன் டிஸ்பிளே மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்து ஈஸியாக எடுக்க ஈஸியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே பார்க்கவே வந்து ஒரு பிரமிப்பாக இருந்து இவ்வளோ பெரிய இது மெயின்டைன் பண்ணுறது சின்ன விஷயமே கிடையாது. அவ்வளோ கஷ்டம். அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் உட்காரத்துக்கும் நல்ல ஸ்பேஷியஸான இடமும் இருந்தது, அவைலபிள் இருந்தும். நம்ம ஃப்ரீயாக உட்காந்தும் சாப்பிடலாம். சில ரஷ் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. 2-3 பில்லிங் கவுண்டர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இங்கே கிடைக்காத பொருளே கிடையாது. டோனட், பானிபூரி, பேல்பூரி, வாட்டர் பாட்டில், ஜூஸு எல்லாமே இருக்குது. பீஸா, பர்கர் எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லாமே இங்கே வந்தீங்கன்னா ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடும். பாப்கார்ன் கூட அவைலபிள் இருக்குது. ஸ்வீட் பாப்கார்ன், கேரமல் பாப்கார்ன், நார்மல் பாப்கார்ன் எல்லாமே இருக்குது. அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. காஃபி, டீ, ஜூஸு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு கடல் தான் சொல்லலாம். ஸ்வீட்டில் வந்து அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. மிக்சர்லேருந்து எல்லாமே வந்து நாமினல் ப்ரைஸு. கேக்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பர்கர், கேக்கு, சாண்ட்விட்சு, முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு வந்தால் தெரியும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக டோனட்லாம் வந்து வேறு லெவலில் அந்த கேக் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் லன்ச் டைம் போனாலும் சரி, ஸ்நாக்ஸ் டைமில் போனாலும் சரி, சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் குழந்தைங்கள ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. உட்காந்து சாப்பிட்றதுக்கும் ஸ்பேஷியஸான இடம் வச்சுருக்காங்க. ஒரு சூப்பர் கவுண்டர் வந்து மேலே இருக்குது. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஒரு வாட்டி மேலே கேன்டீன் போய் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கண்டிப்பாக சந்திப்போம். லவ் ஆல் சவால். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.